ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது சண்டே மார்னிங். டிஃபனுக்கு சிம்பிளாக இட்லி மட்டும்தான் பண்ணியிருந்தேன். லஞ்சுக்கு என்ன பண்ணான்னு கேட்டிருந்தேன். ஃபிஷ் வாங்கலாமான்னு சொல்லி கேட்டிருந்தேன். இப்போ ஃபிஷ்ஷெல்லாம் வேணான்னு சொல்லிட்டாங்க. சிக்கன் தான் செய்யலான்னு சொல்லிட்டு தம்பியும் சொல்லியிருந்தான், அவரும் சொல்லியிருந்தாங்க. சரி, நான் லெமன் சிக்கன் பண்ணலான்னு சொல்லிட்டு லெமன் சிக்கனுக்கு தான் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அப்புறம் லெமன் சிக்கன் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. லெமன் சிக்கன்னா ரொம்ப ட்ரையாக வரும். அப்புறம் அதுக்கு சைட் டிஷ் எதுனா வைக்கணும், குழம்பு வைக்கணும். அதனால இவங்க என்ன சொல்லிட்டாங்க, வேணாம், அதனால் கிரேவியே பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னதுனால நான் கிரேவி கூடயே லெமன் மட்டும் லாஸ்ட்டாக போட்டு இறக்கிட்டேன். ஈவினிங்காக கொஞ்சம் பால் கொழுக்கட்டை தான் பண்ணியிருந்தேன். இது எப்படி பண்ணுறேன்னா, சுடு தண்ணி வச்சுட்டு நம்ம மாவை ரவுண்ட் ரவுண்டாக உருட்டி அந்த சுடு தண்ணியில் மாவை போட்டு நமக்கு என்ன ஷேப் வேணுமோ அதை போட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு மாவை மட்டும் அந்த தண்ணியில் கரைச்சி அதையும் ஊற்றிட்டு இது வேகிற வரைக்கும் அந்த உருண்டெல்லாம் போட்டிருக்கோம் இல்லையா, அது வேகிற வரைக்கும் கொதிக்க வச்சுட்டு பால் இறக்குறப்ப பால், சுகரு, ஏலக்காய் போட்டு இறக்கிக்கலாம்.